இயேசுவில் எனது அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். வணக்கம். அன்பானவர்களே, நம்முடைய மீட்பரும் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்து தன்னுடைய 12 சீடர்களை தேர்ந்தெடுக்கும் முன்பாக அந்த இரவு முழுவதும் அவர் ஜெபித்தார் என்று இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம். அவர் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு போனார். அங்கு கடவுளிடம் வேண்டுதல் செய்வதில் இரவெல்லாம் செலவிட்டார். அதன் பிறகு வந்துதான் அவருடைய சீடர்களை, திருத்தூதர்களை தேர்ந்தெடுக்கிறார். அன்பானவர்களே, இதனுடைய பொருளை நாம் உணர்ந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கை அதற்கு ஏற்ப மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இதனுடைய பொருள் திருத்தூதர்களை தேர்ந்தெடுக்கும் முன்பாக அவர் ஜெபித்தார் என்பது அல்ல. அதற்கு முன்பாக, திருத்தூதர்களை தேர்ந்தெடுக்கும் முன்பாக மிக சிறப்பான ஜெபம், இரவு முழுவதும் ஜெபம் என்று இருந்தது. ஆனால் இதற்காக அவர் எத்தனை நாட்கள் ஜெபித்து கொண்டிருந்தார் என்று நாம் கற்பனை செய்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் தெரிந்தெடுக்க போவது சாதாரண பலவீனமான பாமர சீடர்கள், படிக்காத சீடர்கள். அவர்களுடைய குலத்தொழில் என்று எடுத்துக்கொண்டால் கடற்கரையிலே மீன் பிடிப்பவர்கள், சமுதாயத்திலே பெரியவர்கள் அல்ல, சமுதாயத்திலே செல்வாக்கு உள்ளவர்கள் அல்ல. இந்த பலவீனங்களை எல்லாம் ஆண்டவர் கண் முன்பாக வைத்து அவர்களை தூய ஆவியின் ஆற்றலில் நிலைத்து நிற்க செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் தன்னுடைய மிஷனை தொடங்கிய காலம் முதல், தன்னுடைய போதனை காலத்தை தொடங்கிய காலம் முதல் தினம்தோறும் ஜெபித்தார். அவருக்காக ஜெபித்தார், தன்னை உறுதிப்படுத்தி கொண்டார். தன்னுடைய வழியாக நற்செய்தியை அறிவிக்கின்ற வேளையில் அதை கேட்போர் அனைவருக்காகவும் ஜெபித்தார். தேவையில் உள்ளவர்கள், அவரை சந்தித்தவர்கள், நோயாளிகள், ஆறுதலற்றவர்கள், பாவிகள், அவர்களுக்காக ஜெபித்தார். தன்னுடைய மிஷன் தொடர்ந்து நடைபெற செய்வதற்கென்று ஒரு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும். அந்த சீடர்களுக்காக தினம்தோறும் ஜெபித்திருப்பார். அன்பிற்குரியவர்களே, குடும்ப வாழ்வில் இருக்கிறவர்கள், சமுதாய பொது வாழ்விலே இருப்பவர்கள் தினம்தோறும் ஜெபிக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்கு அன்றைக்கு முந்தைய நாள் மட்டுமல்ல. வீடு கட்டுவதென்றால் அன்றைக்கு குருவானவரை கூப்பிட்டு அதை இடத்தை ஜெபித்து ஆசீர்வதித்து செல்வது மட்டுமல்ல. மாறாக அன்பிற்குரியவர்களே, உங்களுடைய திட்டம் இன்னும் 2-3 ஆண்டுகள் கழித்து ஒரு இடத்தை வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும் என்றால் இன்றைக்கு தொடங்குங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு இன்னும் 2-3 ஆண்டுகளிலே திருமண வயது வருகிறது, பெண் பார்க்க வேண்டும், மாப்பிள்ளை பார்க்க வேண்டும் என்றால் இன்றைக்கு ஜெபிக்க ஆரம்பியுங்கள். உங்கள் பிள்ளைகளை அடுத்த ஆண்டு, அதற்கு அடுத்த ஆண்டு கல்வி கூடத்திலே சேர்க்க வேண்டும் என்றால் இன்றைக்கு ஜெபிக்க ஆரம்பியுங்கள். காரணம் என்ன? திருத்தூதர்கள் பலவீனமானவர்கள், அவர்களை பலப்படுத்த வேண்டும். அவர்களை அவர்களுடைய வாழ்க்கை நிலை அப் டு டேட்டாக இருக்க வேண்டும். அவர்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ வேண்டும், சாட்சியாக சாக வேண்டும். நாம் எப்போதுமே பலவீனர்கள், நாம் எல்லாரும் பலவீனர்கள். நம்மால் ஆகக்கூடியது மிக மிக சிறிய காரியங்கள். வாழ்வு என்பது மிகப்பெரிய காரியம், அது கடவுள் செய்ய வேண்டும். திருமணம் என்பது மிகப்பெரிய காரியம், கல்வி என்பது மிகப்பெரிய காரியம், வீடு கட்டுவது என்பது மிகப்பெரிய காரியம். அதை கடவுள் கட்டி கொடுக்க வேண்டும். ஆண்டவர் கட்டினால் ஒழிய வீடு கட்டுவோர் உழைப்பெல்லாம் வீணாகும் என்று சொல்லப்படுகிறது. திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அன்பு நிறைந்த எங்கள் தகப்பனே, உம்மை துதித்து போற்றுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, நம்பிக்கையாளர்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன். உம்முடைய பணியை செய்து கொண்டிருக்கிற ஊழியர்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன். கடவுளே, உம்முடைய ஊழியத்தை செய்பவர்களை உம்முடைய தூய ஆவியினால் மட்டுமே இயக்கப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தூய ஆவியினால் அவர்கள் இயக்கப்பட வேண்டும். உம்முடைய திருமகன் கிறிஸ்துவினுடைய பெயர் அவர்களுடைய உள்ளத்திலே எழுதப்பட்டு இருக்கிறதே, அதை அவர்கள் ஒரு வார்த்தையால், ஒவ்வொரு வார்த்தையாலும் செயலாலும் வெளிக்கொண்டு வர வேண்டும். ஆண்டவரே, உம்மில் நம்பிக்கை கொள்ளுபவர்கள், உலகம் முழுவதும் இருப்பவர்கள் எங்கு வாழ்ந்தாலும் சாட்சியாக வாழ வேண்டும், சாகவும் துணிந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உறுதியை அவர்களுக்கு தந்திரணும். இன்று ஜெபிக்கிறேன், தினமும் ஜெபிக்கிறேன்.
ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். இந்த நற்செய்தியை கேட்பவர்களை ஆசீர்வதியும். உம்முடைய அடிமை என்னை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். எந்தன் ஜெபம் கேளுமையா ஏசையா, உந்தன் பாதம் பணிந்தேன் நானும் ஏசையா. எந்தன் ஜெபம் கேளுமையா ஏசையா.